ஹலோ மிஸ், இன்னைக்கு நம்ம வந்து கொஞ்சம் சேடான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா பிடிஎஸ்க்கு வந்து நிறைய பிரச்சனையாகவே வந்துட்டுருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட பிடிஎஸ்ல சுகா, ஜின், ஆரம் இவங்க 3 பேருக்குமே போன வாட்டி கோவிட் பாசிட்டிவாக வந்தது. அண்ட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட வீக் வந்து காலில் பிரச்சனையாக இருந்தது. பர்டிகுலராக மறுபடியும் ஜெமினுக்கு வந்து கோவிட் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா January 30. ஸோ நேற்று மார்னிங்லாம் ஜெமின் வந்து நல்லா தான் இருந்திருக்காரு. ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் அப்டமினல் பெயின் இருந்ததுனால ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவருக்கு அப்பெண்டிசைட்டிஸ் இருக்கிறதா டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழில் சொல்லணும்னா குடல் அலர்ஜி. அவருக்கு வந்து இதனால் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. இந்த சர்ஜரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ். மைல்டாக த்ராட் பெயின் இருந்ததுனால வந்து கோவிட் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாசிட்டிவ்னு வந்திருக்கு. டாக்டர்ஸ்லாம் வந்து இவர் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் மிஸ், ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, ஜெமினுக்கு ஒன்றும் ஆகாது. மற்ற மெம்பர்ஸ் மாதிரியும் அவரும் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வந்துடுவார்.